दुनिया में உங்க அண்ணிக்கு எல்லாம் தெரியும். நிஜமா சொல்றேன். அப்படியா? உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களுக்கு மூக்கு கொஞ்சம் நீளம். சும்மா அதெல்லாம் எதுவும் தெரிஞ்சிருக்காது. உங்க அண்ணாக்கு தெரிஞ்சா சாமி ஆடிடுவாருன்னு சொன்னாங்க. சும்மா கதை எடுக்கிற, என்ன டெரரைஸ் பண்ற. ஆதிய கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா அவன் பக்கம் திரும்பி கூட பார்க்காதன்னு கணத்துல ஒரு முத்தம், கையில ஒரு பாம்பு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீ என்ன சொன்ன? நான் பாரிஸ் போறேன், ஆதி யூஎஸ் போறான், கல்யாணம் பண்ணிட்டு கமிட் பண்ண தயாரா இல்லைன்னு சொன்னேன். எல்லாம் சொல்லிட்டியா?